எல்லாருக்கும் வணக்கம். இந்த வருஷத்துக்கு ரொம்ப ஒன்றும் கேம்பிங் போக முடியல. ரொம்ப நாள் கழிச்சு இப்போ தான் ஒரு கேம்பிங்க்கு வந்திருக்கோம். இப்போ மோட்டர் சைக்கிள் அப்படியே கேம்பிங் காட்டுறேன். கேம்ப் சைட்டெல்லாம் ஒரு 3.5 hours வீட்டிலேருந்து 200 miles வந்தோம். இதான் நம்ம கேம்ப் சைட்டு. எப்போவும் தனியாக வருவேன். இந்த தடவை ஒரு ஃப்ரெண்டு ஒருத்தர் ஜாயின் பண்ணிகிட்ருக்காரு. இது அவரோட ஹார்லி டேவிட்சன் ஸ்ட்ரீட் பாப் மோட்டர் சைக்கிள். இது டிரைவிங் கேம்ப் கிரவுண்டு. இது வரைக்கும் வேனை கொண்டு வந்து நிறுத்திக்கலாம். வேனோ காரோ ஆர்வி கூட வரலாம். வழக்கம் போல் ஒரு ஃபயர் பிட், எங்களுடைய சேர் அது. அவங்க ஒரு பெஞ்சு கொடுத்துருக்காங்க. 2 பேரும் 2 டென்ட்டை போட்டு செட்டில் ஆகிட்ருக்கோம். இங்கே வந்து சாமானெல்லாம் ஒன்று ஒன்றா எடுத்து வச்சிட்ருக்கோம். இந்த கூலர் பேக்கில் கொஞ்சம் இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் கொண்டு வந்திருக்கேன். ஸ்டவ் ரெடி. ஈவினிங் ஒரு காஃபி போட்டு குடிப்போம். அப்புறமா ஒரு டின்னர் எதாவது பண்ணிக்கணும். அவ்வளோதான். இதுதான் கேம்ப் சைட். வந்திருக்கிற இடம் எதுன்னா லேக் இட்டாஸ்கா ஸ்டேட் பார்க்னு பேர். இந்த இட்டாஸ்காவில் ரொம்ப விசேஷமாக என்னென்னா, இந்த அமெரிக்காவோட நார்த்துலேருந்து சவுத் வரைக்கும் கிட்டத்தட்ட 2500 கிலோமீட்டர் 2500 மைல் 4000 கிலோமீட்டர் ஓடக்கூடிய மிசிசிப்பி ரிவர் இங்கே தான் ஸ்டார்ட் ஆகுது. இங்கேருந்து ஒரு 3 miles இப்போ போகிறோம். டென்ட்டெல்லாம் போட்டுட்டு அங்கே போய் காட்டுறேன். அந்த ரிவர் வந்து ரொம்ப பெரிய ரிவர். ஆனால் அது இங்கே தான் ஒரிஜினேட் ஆகுது. ஸ்டார்டிங் ஒரு மழைத்துளி இந்த டாப்பில் விழுந்துச்சுன்னாக்கா இந்த ஒரிஜினேட் ஆகிற இடத்துல அது போய் கடலில் கலக்கிறதுக்கு 3 மாதம் ஆகுமா. அவ்வளோ லாங் ரிவர் அது. இன்னும் போக போக மினியாபோலிஸ்லலாம் போய் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 1 மைலுக்கு இருக்கும் அகலம். பட் இங்கே ஒரு சின்னதாக வாக்கியா மாதிரி இருக்கும். பட் அப்பப்போ அந்தந்த ஊரில் அவங்களோட ரெயின் வாட்டர்லாம் போய் அதில் சேரும்போது ஒரு பெரிய நதியாக அது பெருக்கெடுத்து ஓடும். அதை போய் காட்டுறேன் அப்புறம். இதுதான் லேக் இட்டாஸ்கா ஸ்டேட் பார்க். எங்களோட கேம்ப் கிரவுண்ட் நம்பர் 60. 8th கேம்ப் கிரவுண்டுக்கு ஆள் வந்துட்டாங்க. பக்கத்து கேம்ப் கிரவுண்டு சும்மா தான் இருக்குது. ஆனால் வெளியில் கேம்ப் கிரவுண்ட் ஃபுல்லுன்னு போட்டிருந்தாங்க. எல்லாமே சோல்ட் அவுட்டு. மேபி லேட்டாக வருவாங்களோ என்னமோ. ரொம்ப அருமையாக இருக்குது. வெதர் வேறு இன்றைக்கி சூப்பராக இருக்குது. டீன் வந்திருக்கார் கூட. இது வந்து ஹெட் வாட்டர்ஸ் இல்லையா, இட்டாஸ்கா ஸ்டேட் பார்க் ஹெட் வாட்டர்ஸோட விசிட்டர் சென்டர் அது. மிசிசிப்பி ஹெட் வாட்டர்ஸ். மிசிசிப்பி ஹெட் வாட்டர்ஸ் இட்டாஸ்கா ஸ்டேட் பார்க்கில். இது நம்ம இருக்கிற இந்த பில்டிங் வந்து விசிட்டர் சென்டர். அது வழியாக போனால் ஹெட் வாட்டர்ஸ் பார்க்கலாம். இப்போ எல்லாம் மெயின்டைன் பண்ணி வச்சுருக்காங்க. கிஃப்ட் ஷாப் இருக்குது, ரெஸ்ட் ரூம் இருக்குது, ஒரு கேஃபே இருக்குது. நல்லா ஃபுல்லாக வுட்டில் கட்டியிருக்காங்க. இங்கே வந்து இந்த மிசிசிப்பியோட ட்ராவல் அப்படியே ஆக்சுவல் ரெப்ளிகா. இட் ஸ்டார்ட்ஸ் ஃப்ரம் ஹியர். நார்த் டக்கோட்டா லேக் இட்டாஸ்காவில் ஆரம்பிக்கிறது. இங்கேருந்து இந்த ரிவர் வந்து ஜாயிண்ட் ஆகுது. அது அங்கே தான் ஜாயிண்ட் ஆகுது. இது இங்கேருந்து ஸ்டார்ட் ஆகி அப்புறம் அங்கேருந்து லேக் சுப்பீரியர்லேருந்து வேறு ஒரு சின்ன தண்ணி வந்து கலக்கிறது. இது 3 இங்கே கலந்து திஸ் இஸ் மினிசோட்டா. அங்கேருந்து ஒரு ரிவர் விஸ்கான்சின் ரிவர் இஸ் ஆல்சோ மர்ஜிங். அண்ட் அப்படியே இப்போ நிறைய ரிவர் வந்து அதோட மர்ஜ் ஆகுது. டெஸ்மாயின்ஸ், ஐயோவா. தென் ஹியர் அனதர் ரிவர் இஸ் மர்ஜிங். இப்படி போய் கடைசியில் அர்கான்சாஸ், மிசிசிப்பி, லூசியானா, நியூ ஆர்லைன்ஸில் போய் கல்ஃப் ஆஃப் மெக்சிகோ ஓஷனில் போய் மிக்ஸ் ஆகுது. 2300 miles ஆஃப் ட்ராவல். ஆசம். ஸோ இப்போ நாங்கள் அந்த ஹெட் வாட்டர்ஸ் இருக்கிற இடத்துக்கு வாக்கிங் டுவர்ட்ஸ் தட். Six 600 feet from here. வந்தாச்சு. இப்போ க்ளோஸில் வந்துட்டோம். அட்டாட்டா வந்தாச்சு. இங்கே தான் லைவ் வீடியோ, இங்கே கேமரா வச்சுருக்காங்க. ஆஹா, இது பார்த்தீங்கன்னா அது வந்து ஒரு பவுல் மாதிரி.
அதுலேருந்து இங்கே வடியுது, ஓவர் ஃப்ளோ ஆகி வருது. ஆஹா சூப்பர். சி தட் கேமரா டீன், அந்த கேமரா இருக்குல்ல, அதை யூடியூப்பில் டைரெக்டாக லைவ் பண்ணுறாங்க. அது இன்றைக்கி காலையில் தான் அதை பார்த்தேன் நான். வெப்கேம் இஸ் இன் யூஸ்னு போட்டிருக்கான் பாருங்க கீழே. இப்போ இஃப் யூ கால் யுவர் ஃபேமிலி தே கேன் ஏபிள் டு see you. லேக் இட்டாஸ்கா எவ்வளோ கோர மண்டி கிடக்கு. அதுலேருந்து லேசாக இந்த தண்ணி வடிஞ்சு எத்தனை மில்லியன் இயர்ஸ் முன்னாடி இது தோணித்தோ தெரில. அப்படியே கிராஸ் பண்ணி செருப்போடையே செருப்பு கழட்டிடுவாங்க. அப்படியோ செருப்பு கழட்டே போகலாம். கல் பாறை வரைக்கும் தான் பார்த்துக்கோங்க. நான் ரெக்கார்ட் மோடில் தான் இருக்குது. ஓகே. பாஸ்கர் மிசிசிப்பியை கிடக்கிறார். சில பாறைகளில் பாசி இருக்கு, தண்ணிக்குள்ளே உள்ள பாறைகளில் நிறைய பாசி இருக்கு. கொஞ்சம் வெளியில் தெரிஞ்சிட்டு இருந்தால் அதில் பாசி இருக்கு. மிசிசிப்பியை கிராஸ் பண்ணிட்டோம் வெற்றிகரமாக. இந்த மிசிசிப்பியை மினியாபோலிஸில் காரில் கிராஸ் பண்ணுறதுக்கே 2 minutes ஆகும் இல்லையா? இல்லை 1 minute ஆகும்னு நினைக்கிறேன் ஹை ஸ்பீடில் போனீங்கன்னா. ஸோ அவ்வளோ அகலமான ஒரு ரிவர். அது வந்து இங்கே ஒரு சின்ன வாய்க்கா மாதிரி ஒரு 20-30 மூட்டை மணல் இருந்துச்சுன்னா அப்படியே பிளாக்கே பண்ணிடலாம் இங்கே. அந்த மாதிரி ஒரு குட்டி இடம். நீங்கள் என்ன சொன்னீங்க? இந்த காவேரியில் ஏதோ ஆடு தாண்டக்கூடிய ஆடு தாண்டும் காவேரின்னு நம்ம ஊரில் ஒரு காவேரி கூட இருக்கான். அது வந்து ஏதோ ஒரு இடத்துல ரொம்ப குறுகலாக இருக்குமா, ஒரு ஆடு ஓடி வந்து அப்படியே அந்த காவேரியை தாண்டிட முடியுமா, அவ்வளோ குறுகலாக இருக்குமா. அது மாதிரி தான் இது கிட்டத்தட்ட. இது ஆடு தாண்ட முடியாது, ஆனால் இந்த மிசிசிப்பி ரிவரை ஒரு இங்கேருந்து ஒரு 100 மைல் தாண்டி போய் பார்த்தா அதுவாக இதுன்னு தோணும். அந்த மாதிரி ஒரு மைட்டி ரிவர். பட் அஃப்கோர்ஸ் நிறையா ரெயின் வாட்டர் கலெக்ட் பண்ணிக்குது. எல்லா ஊர் ரெயின் வாட்டரும் அதில் தான் போய் சேருது. அப்புறம் அந்த மேப்பை பார்த்தப்போ தான் தெரிஞ்சுது ஒரு 4-5 மற்ற ரிவர் வந்து இதோட சேருது. அது சேர சேர அப்படியே பெரிய ரிவர் ஆகிட்டு போகுது அது. ஸோ அதான் இங்கே ஒரு லைவ் கேமரா வச்சுருக்காங்க அங்கே. அதுலேருந்து எப்போ வேணாலும் இதை யார் வேணாலும் பார்க்கலாம். இப்போ நான் வீட்டில் கூப்பிட்டு அதில் தெரியுறேன் நான், அவங்க பார்த்துட்டு தெரியுறீங்கன்னு சொன்னாங்க. இந்த பாறையில் வரும்போது கொஞ்சம் பயமாக இருந்தது, ஏன்னா தண்ணிக்குள்ளே இருக்கிற பாறை நல்லாவே வழுக்குது. தண்ணிக்கு மேலே இருக்கிற பாறை கொஞ்சம் எட்டி எட்டி இருக்குது, அது தாண்டது கஷ்டம். தண்ணிங்கிறது வாழ்க்கையோட ஆரம்பமே அதுதான். தண்ணி இருக்கிற இடத்துல தான் மனுஷங்க கொஞ்சம் கொஞ்சமாக டெவலப் ஆகி வந்துக்கிட்டு இருந்தாங்க, ஆதிகால மனிதனெல்லாம். இந்தியன் செட்டில்மெண்ட் இங்கே இந்த ஊரில் நேட்டிவ் அமெரிக்கனை இந்தியன் சொல்லுவாங்க. ஐ ஹேட் டு யூஸ் இந்தியன், த வேர்ட் இந்தியன். நேட்டிவ் அமெரிக்கன்ஸ் வந்து நிறையா மிசிசிப்பி ஓரம் தான் அவங்க வந்து நிறையா அங்கங்கே செட்டில்டாக இருந்தாங்க. ஓரளவு ரொம்ப நீட்டாக மெயின்டைன் பண்ணி வச்சுருக்காங்க இந்த இடத்த. ஒரு சின்ன இடம்தான், தலைக்காவேரி மாதிரி. இது தலை மிசிசிப்பி. பட் ரெஸ்ட் ரூம்லேருந்து ரோட்லேருந்து எல்லாம் சூப்பராக இருக்குது. நேட்டிவ் அமெரிக்கன்ஸை ஏன் இந்தியன்ஸ்னு சொல்கிறாங்கன்னு தெரியுமா? ஆமாம், அந்த முட்டாப்பாய கொலம்பஸ் இருக்கான் பாருங்க, அவன் கன்ஃபியூஸ் ஆகி போய் இவங்க இந்தியாவுக்கு போகிறேன்னு சொல்லிட்டு இங்கே வந்து சேர்ந்துட்டான், இந்தியன்னுட்டான் அவன். அப்புறம் லூசு பாயில் இது இந்தியன் இல்லைன்னொன்னே ரெட் இண்டியன்னு மாற்றிக்கிட்டான். அவன் வந்ததே இங்கே இல்லை, போர்ட்டரிக்கோக்கோ ஏதோ போயிருக்கான். அந்த எல்லாத்தையுமே அமெரிக்கான்னு சொல்லிட்டாங்க. அப்போ நான் முதல்ல ஏதோ நார்த் அமெரிக்காவுக்கு தான் வந்தான்னு நினச்சேன். அப்புறம் பார்த்தா ஏதோ ஐலாண்டை சொல்கிறாங்க சவுத் அமெரிக்காவில். அது கூட ஒரு ஜோக்கு போட்டிருந்தான், தவிர டர்க்கிக்கு போயிருந்தா எல்லாரையும் டர்க்கின்னு சொல்லியிருப்பாங்க. இப்போ டர்க்கிக்கு போகிறேன்னு சொல்லிட்டு இங்கே வந்துருந்தான்னு வச்சுக்கோங்க, எல்லாரையும் டர்க்கின்னு சொல்லியிருப்பான். சூப்பராக ஃபோட்டோ, சன்செட்டும் போது சூப்பராக இருக்கும்.
இப்படின்னு திரும்புங்க. நீங்கள் ஒரு பெரிய வாயேஜை நான் வந்து கவர் பண்ண போகிறேன். எப்பேற்பட்ட ரிவரை சும்மா அனாயாசமாக கறக்கிறாரு அவர். எத்தனை உயிர்களை சப்போர்ட் பண்ணுது இந்த ரிவரில். தண்ணியில் இருக்கிற உயிர் மட்டும் இல்லை, தரையில் இருக்கிற உயிர்லேருந்து பார்த்து ஓகேவா? சம்பவம் நடந்துருச்சு. வடிவேல் ஒரு வாய்க்கால கிடப்பான், பாத்துறான்னு ஒருத்தன் கத்தி, பார்த்து தாண்டா வர்றேன் கத்தாதராம்பான். இருங்க இது ரெக்கார்ட் ஆகிறதுக்குள்ள இது எதுவும் மாறி போயிடுச்சு. ஓ, ரெக்கார்ட் ஆகுது. ஓகே, கூல். ஸோ மிசிசிப்பிலேயே இறங்கி நடு ஆற்றுல நடக்க ஆரம்பிச்சிட்டோம். இந்த ஒருத்தன் சில்மசம் பண்ணிக்கிட்டு இருக்கான். யூட்டர்ன் அடித்து வேறு பக்கம் போயிடுவான். அவனோட பாவத்தை கொட்டிக்க வேண்டாம். இதையே பண்ணிட்டு போகிறான். ஆனால் தண்ணி நல்லா பியூர் வாட்டருங்க. ஃபில்டர் பண்ணிடும். இதுக்கு நடுவில் தான் நம்ம வந்து மோட்டர் போட்டு விட்டு இதை தாண்டி அதை பண்ணி நம்ம நேரம் ஏயா அதோட ஊரில் கழிவுகள் எல்லாம் கொண்டு வந்து ரொம்ப கலப்பாங்களான்னு தெரில. நம்ம ஊரில் நிறையா கலக்கிறானுங்க. இங்கேயும் சில இது டிஸ்போஸ் பண்ணுவானுங்க. யா ரிவர் இருந்தால் யூஸ் பண்ணுவாங்க ஃபேக்ட்ரிஸ்லலாம். ஆஹா, கனடா பார்டர் போயிட்டு தான் போகிறோம். யா முடிஞ்ச மட்டும் அப்படியே இதை காட்டலாம். ஒரு அருமையான மர பிரிட்ஜு ஒன்று போட்டிருக்கான். அதை கிராஸ் பண்ணி அருமையான வாக்கிங் ட்ரெயில். இது வரும் மிசிசிப்பி ரிவர் ஹெட் வாட்டர்ஸ் மட்டும் இல்லை, பைக் ட்ரெயில் இருக்குது, வாக்கிங் ட்ரெயில் இருக்குது, அருமையான கேம்ப் கிரவுண்டெல்லாம் இருக்குது. இதெல்லாம் பக்கத்துலேயே இருந்துட்டு ரொம்ப பேருக்கு தெரியாது. சூப்பரான லொக்காலிட்டி. இங்கே அக்கம் பக்கத்தில் ஏதாவது ஒரு மோட்டலோ ரிசார்ட்டோ மெக்டொனால்ட்ஸோ இருக்கா பார்த்தீங்களா? கம்ப்ளீட்டாக எல்லாத்தையும் நிறைய கிடையாது. யா குவைட் ஃபார். அது இந்த நேஷ்னல் ஃபாரஸ்ட்டு அதை சொல்லுவாங்க. தே ப்ரொடெக்டட் த என்விரான்மெண்ட் பை பாசிங் லாஸ் that nobody can build anything nearby this place. அதோட இதை ஒரு ஒத்தையடி பாதையாக போட்டிருந்தா கூட யாரும் ஏன்னு கேட்க மாட்டாங்க. அதுக்கு எவ்வளோ மரத்தில் அழகாக நம்ம வாக் பண்ணுறதுக்கு வசதி பண்ணி வச்சுருக்காங்க. ஓகே, 6 இல்லை 5 மணி நேரம், 300 மைல்ஸ். நாளைக்கு இப்போ 200 மைல்ஸ் வந்தோம் இன்றைக்கி. நாளைக்கு இங்கேருந்து இன்டர்நேஷ்னல் ஃபால்ஸ்னு கனடா பார்டரில் இருக்குது. யா 8 ஹவர்ஸ் இருக்குமா?
நான் இது நம்மளோட பிட் ஸ்டாப் எல்லாத்தையும் சேர்த்து சொல்கிறேன். ஸோ நம்ம இங்கேருந்து கிளம்பி டச் பண்ணி 2 ரூட் கொடுத்துருக்காங்க. நேஷனல் சுப்பீரியர் ஃபாரஸ்ட்லேயே